ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் இலட்சிய இப்ராஹிம். இது நம்ம அமேசான்லேருந்து சூப்பர் ஸ்க்ரூ ஆர்டர் பண்ணி வாங்கியிருக்கோம். நம்ம வீட்டில் செவத்தில் ஆணி அடிக்காமல் இந்த ஸ்க்ரூவை யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ வாங்கியிருக்கோம். அன்பாக்ஸ் பண்ணி செக் பண்ணி பார்த்துருவோம். ஒரு கவர் டைப்பில் கொடுத்துருக்காங்க, எடுத்து பார்த்துருவோம். நான் 10 பீஸ் வாங்கியிருந்தேன். இதில் வந்து ஒரு டபுள் சைட் டேப் இருக்கும், ப்ளஸ் அதில் ஸ்க்ரூ இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. இந்த இதில் பார்த்தீங்கன்னா இங்கே டபுள் சைட் டேப் கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல ஸ்க்ரூ வந்து கழட்டி மட்டமே கொடுத்துருக்காங்க, தெரியுதா? ஸோ ஸ்க்ரூவை கழட்டி இல்லை நம்ம ஃபோட்டோ ஃப்ரேம்ஸ் யூஸ் பண்ணிக்கலாம், வயர் அசம்பிள் பண்ணுறதுக்கு நம்ம இதில் யூஸ் பண்ணிக்கலாம் இருக்காங்க. ஓரளவு வெயிட் தாங்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நார்மல் டபுள் சைட் டேப்போட இது கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கமே இருக்குது. ஸோ ஃப்ளெக்சிபிள் மெட்டீரியல் தான், செவத்தில் ஃபிக்ஸ் ஆயிரும்னு நினைக்கிறேன். இதை ஒட்டி பார்த்துட்டு சொல்கிறேன். இந்த ஸ்டிக்கருமே இருக்கா, இது உரிச்சு எடுத்துகிட்டு நம்ம சேரத்தில் அப்படி வச்சு ஃபிக்ஸ் பண்ணிடலாம். இந்த ஸ்க்ரூவை பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. இந்த இடத்துல போல்ட்டுமே கொடுத்துருக்காங்க. இது வந்து இதில் வச்சு டைட் பண்ணிக்கலாம். நம்ம மாட்ட வேண்டிய இதில் மாட்டிட்டு இந்த சின்ன பொடி நட்டை வச்சு அதில் டைட் பண்ணிக்கலாம். இந்த கேபிள் இப்போ ஆர்கனைஸ் பண்ணியாச்சு. ஸோ இது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குது இந்த கேபிளுக்கு. இது ப்ரொமோஷன் வீடியோ கிடையாது, என் பர்சனல் யூஸுக்கு நான் வாங்கினேன், அதை நான் வீடியோவாக போட்டிருக்கேன். இது அந்த ப்ராடக்ட் நல்லாயிருக்கு. இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம இலட்சிய இப்ராஹிம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.